Hello friends, welcome to Akka Thambi Creative. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஹோம்மேடாக எப்படி வந்து ஃபெவிஸ்டிக் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து 3 ஸ்பூன் வந்து பாயில்டு ரைஸ் இருக்குல்ல, வடித்த சாதம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் போட்டுருக்கிறேன். போட்டதுக்கப்புறம் வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க, நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், மசிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து ஒரு பவுலில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து 2 பிஞ்ச் வந்து நான் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சால்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தாங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம சிம்பிளாக பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம கலந்து விட்டாச்சு, நல்லா கரைஞ்சிடுச்சு கூட. பாருங்கள், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மேஷ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் வந்து ஒரு 3 துளி அளவுக்கு வந்து நான் அந்த பண்ணோம்ல சால்ட் ப்ளஸ் வாட்டர், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ட்ராப் அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ரொம்ப அதிகமாக வந்து தண்ணி சேர்த்துடாதீங்க, இல்லைனா ரொம்ப குழன்னு ஆகி அது ரொம்ப தண்ணியாகிடும். அதனால் சொல்லிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. பாருங்கள், நான் இதில் ஃபெவிஸ்டிக் பண்ணும்போது நல்லா மிக்ஸ் பண்ணுறது தான் இருக்குது. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃபெவிஸ்டிக் வந்து நல்லா கரெக்டான ஸ்டேஜுக்கு வரும். நான் 2 மெத்தடில் சொல்லியிருக்கேன், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இன்னும் நல்லா மேஷ் பண்ணிகிட்டே இருக்கேன். 3 ட்ராப் ஆஃப் வாட்டர் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஃபெவிகால் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபெவிஸ்டிக்கில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் இருக்குது. அப்போ தான் நம்ம ஒட்டும் போது நல்லா வந்து அந்த சாதம் தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கணும். இல்லைன்னா அப்படியே இதாகிடுங்க. அதனால் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஸ்பூனை வச்சு. இது மிக்ஸ் பண்ணுறது ரொம்பவே அவசியங்க, ரொம்ப முக்கியமும் கூட. பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃபெவிஸ்டிக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃபெவிஸ்டிக் இருக்குங்க இல்லையா, அதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொன்று மெத்தட் இருக்குங்க, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து அதுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தாங்க. வீட்டில் இருக்க பொருள் வச்சு சிம்பிளாக நம்ம பண்ணிட்டோம். பாருங்கள், நம்ம தேவைன்ற போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பாயில்டு ரைஸை வச்சு சூப்பராக நம்ம பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம வந்து பண்ணோம் இல்லையா அந்த ஃபெவிஸ்டிக், அது வந்து இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இதுக்குள்ளே வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃப்ரீசரில் வந்து 5 to 6 hours வந்து ஃப்ரீசர்லேயே இருக்கட்டும். பாருங்கள், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 5 to 6 hours வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படியே ஃபெவிஸ்டிக்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரில் ஒட்டி காமிக்கிறேன். செம்மையாகவே ஒட்டிருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், செம்மையாகவே ஒட்டுது. எப்படிலாம் ஃபெவிஸ்டிக் ஒட்டுமோ அதே மாதிரி நான் சூப்பராகவே ஒட்டுது. பாருங்கள், இந்த பக்கமும் ஒட்டி காமிக்கிறேன். எப்படிலாம் ஃபெவிஸ்டிக் ஒட்டுமோ அந்த மாதிரி சூப்பராகவே ஒட்டுருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தான்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட் மெத்தட் என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் மெத்தடுக்கு நான் வந்து கார்ட்போர்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த கார்ட்போர்ட் எடுத்துருக்கேன். மேலே இருக்க பேப்பர் மெதுவாக உரிச்சிங்கனாலே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பேப்பர் கிடச்சிடும். அதுலேருந்து ஒரு குட்டி ஸ்டிப்ஸை வந்து கீழே வந்து இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இதை வந்து நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிது அப்புறம் வந்து டபுள் செல்லோ டேப் போட்டு தான் ஒட்டுறேன். உங்கள் வீட்டில் டேப் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபெவிகால் இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு நீங்கள் ஒட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை ரோல் பண்ணிவிட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ப்ரெஸ் பண்ணி விட்டாச்சு. இதே மாதிரி நம்ம குட்டியாக ஒன்று ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி செஞ்சோம் இல்லையா, அதையுமே அந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு வந்து நான் டபுள் செல்லோ டேப் வச்சு ஒட்டிக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஃபெவிஸ்டிக் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இன்னொரு மெத்தட், இந்த மெத்தட் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வீட்டில் இருக்க கார்ட்போர்டை வச்சு நம்ம ஃபெவிஸ்டிக் பண்ணிட்டோம். இதை வந்து உள்ளே அந்த மாதிரி போகணும். அந்தளவுக்கு வந்து நீங்கள் ரொம்ப குட்டியாக பண்ணிக்கோங்க. பாருங்கள், பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பண்ணி வச்சதுனால ஃபெவிஸ்டிக் அதில் வந்து உள்ளே போட்டுக்கோங்க. இதை வந்து இதே 5 to 4 hours வந்து அப்படியே வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த அடிப்பக்கத்தில் மேலே அமுத்தி விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மேலே இருக்க இது வந்து வரும். அதனால் சொல்லிவிட்டு உங்களுக்கு எங்கே வேணுமோ ஒட்டிக்கலாம். சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். கார்ட்போர்டை வச்சு நம்ம ஃபெவிஸ்டிக் ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து எங்கே வேணுமோ வந்து ஒட்டிக்கலாம். செம்மையாக பேப்பரில் ஒட்டுது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிச்சா சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த கிராஃப்ட் வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.